உன்னை இந்த உலகத்துல பிறக்க செய்தவர் இந்த உலகத்துல அழகா வாழவும் செய்வார். அதனாலதான் உன்னை மறுபடியும் உயிரோடு எழுப்பிட்டு இருக்கிறார். உன்னை உயிரோடு அழகா வாழ வச்சிட்டு இருக்கிறார். தைரியமாயிரு, பயப்படாத. விழுந்து போனாலும் மடிந்து போனாலும் அவர் உன்னை தேற்ற இருக்கிறார். தைரியமா எழுந்து வா, அவர் உன்னை நேசிக்க இருக்கிறார். நீர் என்ன மறக்கல, என்னை விட்டு விலகல, ஏக்கமுள்ள கண்ணால எங்கிதான் நீங்க. நீர் என்ன வெறுக்கல, தள்ளி தூரம் போகல, கால் கடக்க எனக்காக கடல் தாண்டி வந்தீங்க.